கைஸ், நம்மளோட ட்ரிங்கிங் ஹேபிட்டை நாம தான் அப்கிரேட் பண்ணணும். ஒரு பாட்டிலை வாங்கினோமா, அப்படியே திறந்தோமா, ஒரு பக்கிலையோ 2 பக்கிலையோ அந்த பாட்டிலை முடிச்சோமா, அப்படியே மப்பில் கவுந்தோமா, சாக்கடில் விழுந்தோமா, மனைவி பிள்ளைகளை தெருவில் விட்டோமான்னு இல்லாமல் நமக்குன்னு ஒரு டென்ஷன் கண்டிஷன்ஸ் வச்சு நம்ம செய்கிற வேலை, நம்ம பார்க்குற தொழில், நம்ம குடும்பம், எஸ்பெஷலி மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு எந்த பங்கமும் இல்லாமல் சரக்கடிச்சாலும் கரெக்டாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த உலகம் நம்மளை மதுப்பிரியனாக அக்செப்ட் பண்ணிக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் குடிகாரன் அப்படிங்கிற ஒரு முத்திரையை குத்தி நம்மளை வேற லெவலுக்கு கொண்டு போய் ஒன்லி அவமானம் மட்டும்தான் மிஞ்சும். இந்த உலகத்தில் மரியாதையுடன் சீரு சிறப்புமா சரக்கடிச்சாலும் நம்ம வாழணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம மதிப்பெண்ணாக மட்டுமே இருக்கணும். ஸோ நீங்கள் குடிகாரனாகவோ ஆர் மதிப்பெண்ணாகவோ இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக யூ மஸ்ட் ஃபாலோ மீ டு அப்கிரேட் யுவர் ட்ரிங்கிங் ஹேபிட்ஸ். ஆமாடா, நான் மதுப்பிரியன் அப்படின்னு கெத்தாக சொல்கிற மாதிரி சீரு சிறப்புமா நம்ம வாழ்ந்து காட்டுவோம்.